ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய கிச்சனில் சண்டே ஸ்பெஷல் அப்படிங்கிறதுனால நான்வெஜ் ஐட்டமும் ஈவினிங் ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக் ஐட்டம் தான் செய்ய போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நான் மார்னிங் இட்லிக்கு மீன் குழம்பு தான் செஞ்சுருக்கேன். இப்போது இது எப்படி செய்கிறது அதுக்கான ப்ரிப்பரேஷனை பார்த்துடலாம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் 1 கிலோ மீன் வாங்கியிருக்கேன். அதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ மீன் குழம்பு செய்யறதுக்கான ப்ரிப்பரேஷனை பார்த்துடலாம். ஒரு பேனில் ஆயில் விட்டுக்கிறேன். ஆயில் சூடானதுமே ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கிறேன். இது வறுபட்டதுமே இஞ்சி, ஒரு 4 பல் இஞ்சி சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி பூண்டும் சேர்த்துக்கிறேன். 2 வெங்காயம் நான் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இந்த ஆயிலே சேர்த்து இஞ்சி பூண்டோடு நல்லா வதக்கிக்கிறேன். அதே மாதிரி 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதோடு சேர்த்து வதக்கிக்கிறேன். வதக்கிட்டு தனியாக எடுத்து வச்சுக்க போகிறேன். அதே பேனில் ஆயில் விட்டுட்டு ஆயில் சூடானதுமே கடுகு, உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். வெந்தயம் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். வெங்காயம், தக்காளி, ஒரு தக்காளி ஒரு வெங்காயம் சேர்த்துக்கிட்டு ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த மசாலாவை இந்த ஆயிலையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நான் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி போட்டிருக்கேன். அதே மாதிரி ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்துருக்கேன். அந்த ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வதங்கட்டும் ஆயில்லையே. இப்போது தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த புளியும் இதோட கரைச்சி ஊற்றிக்கலாம். ஒரு 15 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் நல்லா கொதிக்க விடலாம். சால்ட்டு தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கிறோம். இந்த அளவுக்கு வந்ததுமே நம்ம வாஷ் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா மீன், அந்த மீனை இந்த குழம்புல சேர்த்துக்கலாம். எல்லா மீனும் போட்டதுக்கப்புறமா ஒரு கரண்டியில் மெதுவாக கிளறி விடலாம். ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வெந்ததுக்கப்புறமா மீன் நல்லா வெந்துடும். ரொம்ப நேரம் வேக வேண்டிய அவசியம் கிடையாது. சூப்பரான மீன் குழம்பு ரெடி ஆகிட்டுருக்கு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பரான மீன் ரெடி ஆகிடுச்சு. நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ நம்ம சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். நான் மார்னிங் இட்லிக்கு தான் இந்த மீன் குழம்பு செஞ்சுருக்கேன். இட்லியோட மீன் குழம்பு சேர்த்தா ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு முறை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். மார்னிங் செஞ்ச மீன் குழம்பே இருந்தது. அதனால் மத்தியானம் மீன் குழம்பும் லஞ்சுக்கும் ஆம்லெட்டும் செஞ்சுருக்கேன். ரசம், அதோட லஞ்சு முடிஞ்சது. இப்போது ஆம்லெட் எப்படி செய்கிறது அதுக்கான ப்ரிப்பரேஷனை பார்த்துடலாம். நான் ஒரு பேனில் ஆயில் விட்டுக்கிறேன். ஆயில் சூடானதுமே ஒரு வெங்காயம், பெரிய சைஸ் வெங்காயம், ஒரு வெங்காயம் சேர்த்து அந்த ஆயிலையே வதக்கிக்கிறேன். மீடியம் சைஸ் வெங்காயமாக இருந்தால் 2 வெங்காயம் எடுத்துக்கோங்க. 2 முட்டை நான் உடச்சி ஊற்றிக்கிறேன். இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏற்கனவே வதக்கிட்டு இருந்தோம்ல வெங்காயம், அதில் மிளகுத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு, மஞ்சள் தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு, அதே மாதிரி தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம்.
மிக்ஸ் பண்ணிவிட்டு ஏற்கனவே நம்ம வந்து முட்டை உடச்சி ஊற்றிருந்தோம் இல்லையா, அந்த கப்பில் ஊற்றிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு பேனில் ஆயில் நல்லா தடவிடலாம். ஆயில் தடவினா ஒட்டாமல் வரும், அதுக்காக. தோசை ஊற்றுற மாதிரி ஊற்றிக்கலாம். ஒரு நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சிடலாம். அப்போ தான் நல்லா வரும் ஆம்லெட்டு. அதுக்கப்புறமா குறைச்சிடலாம். இப்போது சுற்றியும் வந்து ஆயில் விட்டுக்கலாம். இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு சுற்றியும் வந்து நல்லா கீறி எடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம எடுத்தோன்னா நல்லா வந்துடும். இப்போ கீழே இன்னொரு கரண்டி வச்சுட்டு இது திருப்பி போட்டுக்கலாம். அப்போ அதை உடையாமல் வரும். ஆம்லெட் போட்டு முடித்தாச்சு. இப்போ மத்தியானம் லஞ்ச் மெனு வந்து சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஒயிட் ரைஸு, மீன் குழம்பு, ரசம், மீன் குழம்பு, ஆம்லெட். ஈவினிங் ஹெல்த்தியான ஸ்நாக் ஐட்டம் தான் செய்ய போகிறோம். 2 வகையான கொழுக்கட்டை தான் செய்ய போகிறோம். முதல்ல செய்ய போகிறது இனிப்பு கொழுக்கட்டை, 2வது கார கொழுக்கட்டை செய்ய போகிறோம். இது வந்து ரொம்பவே ஹெல்த்தியானது. சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ஈவினிங் ஸ்நாக்காகவும் நம்ம டிஃபனாகவும் கூட எடுத்துக்கலாம். இப்போ நம்ம முதல்ல இனிப்பு கொழுக்கட்டை செஞ்சிடலாம். பூ போல் மிருதுவான பிடி கொழுக்கட்டை எப்படி செய்கிறது, அதுக்கான ப்ரிப்பரேஷன் தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ நம்ம பிடிக்கொட்டை செய்கிறதுக்கான ப்ரிப்பரேஷனை பார்த்துடலாம். நான் வந்து பச்சரிசி மாவு வறுத்துக்கிறேன். மிதமான சூட்டில் வறுத்துக்கணும். இப்போது 1/2 கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்க போகிறேன். அதுக்கு 1/4 கப் அளவுக்கு வெல்லம், 1/4 கப் அளவுக்கு தண்ணியை சேர்த்து வெல்லத்தை உருக வச்சுக்கலாம். 1/4 கப் அளவுக்கு வெல்லம் அப்படின்னா 1/4 கப் அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும். 1/2 கப் அளவுக்கு அரிசி மாவு, இதுதான் ரேஷியோ. எந்த கப்பில் எடுக்கிறோமோ அதே கப்பில் தான் எல்லா அளவுகளும் எடுத்துக்கணும். வெல்லம் உருகினதுமே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து துருவின தேங்காய் சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வெள்ளை எள்ளு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நம்ம ஏற்கனவே வந்து வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா பச்சரிசி மாவு, அதை வந்து இதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ எடுத்து வச்சுட்டு சூடு ஆறுனதுக்கப்புறமா கொஞ்சமாக ஆயில் கையில் தடவிக்கிட்டு, ஆயிலோ நெய்யோ தடவிக்கலாம். சின்ன சின்ன உருண்டைகளை ஒரே ஈவனாக பிடிச்சிக்கணும். பிடிச்சினதுக்கப்புறமா நம்ம வந்து கொழுக்கட்டை செஞ்சிடலாம். இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிக்கிட்டு நல்லா கையில் அழுத்தி வச்சுக்கிட்டோன்னா கொழுக்கட்டை ரெடி ஆகிடும். பாருங்கள், கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி விட்டுட்டு மேலே ஒரு துணி போட்டுட்டு நம்ம ஏற்கனவே கொழுக்கட்டை பிடிச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து அந்த இட்லி பாத்திரத்தில் வச்சுட்டு நம்ம க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வந்து நம்ம வேக வச்சுக்கிட்டோன்னா கொழுக்கட்டைகள் ரெடி ஆகிடும். எல்லாமே வச்சுட்டோம். இப்போ க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். 10 நிமிஷம் ஆனதுக்கப்புறமா எடுத்துடலாம். சூப்பரான கொழுக்கட்டைகள் ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து வேறு ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாற்றிக்கலாம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். 2வதாக நம்ம செய்ய போகிற கொழுக்கட்டை கார கொழுக்கட்டை. இதுவுமே வந்து ஹெல்த்தியானது, குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ அதுக்கான ப்ரிப்பரேஷனை பார்த்துடலாம். நான் வந்து ஒரு 1/2 கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்து வறுத்துக்கிறேன். ஒரு பேனில் ஆயில் விட்டுக்கிறேன். ஆயில் சூடானதுமே கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். 2 பச்சை மிளகாய் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து இந்த ஆயிலில் சேர்த்து வதக்கிக்கிறேன். இப்போது
1 கப் அளவுக்கு தண்ணி, 1/2 கப் அளவுக்கு அரிசி மாவு நம்ம வறுத்துருக்கோம் இல்லையா, 1 கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கணும். 1/2 கப் அளவு அரிசி மாவுன்னா 1 கப் அளவுக்கு தண்ணி கரெக்டாக இருக்கும். 1/2 கப் அளவுக்கு நான் துருவின தேங்காய் சேர்த்துக்கிறேன். நல்லா பாயில் ஆனதுக்கப்புறமா இந்த துருவின தேங்காய் சேர்க்கணும். சால்ட்டு, தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா 1/2 கப் அளவுக்கு அரிசி மாவு, அதை கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வாட்டரில் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ மிக்ஸ் பண்ணும் பொழுது நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போது இந்த மாதிரி உருண்டையாக பிடிச்சிக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி உருண்டை லெமன் சைஸ் அளவுக்கு நம்ம மாவு எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிக்கணும். இதே மாதிரி எல்லா கொழுக்கட்டையும் செஞ்சுக்கணும். இப்போது இட்லி தட்டில் கீழே தண்ணி ஊற்றிட்டு ஏதாவது ஒயிட் கிளாத் இருந்துச்சுன்னா ஒரு இட்லி தட்டில் மட்டும் போட்டுட்டு மூடி வச்சிடணும். ஒரு 10 நிமிஷம் கழித்து நல்லா வெந்துட்டுருக்கோம். பாருங்கள், சூப்பராக வெந்துருச்சு. இது எடுத்து வேறு ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாற்றிக்கலாம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நைட்டு டின்னருக்கு ரசம் சாதமும் சிக்கன் 65ம் செஞ்சுருக்கேன். அதுக்கான ப்ரிப்பரேஷனை இப்போ நம்ம பார்த்துடலாம். நம்ம ரோட் சைடு போயிட்டுருக்கும்பொழுது நல்லா கமகமன்னு ஸ்மெல் வரும். எங்கேயோ சிக்கன் 65 போடுறாங்க அப்படின்னு நமக்கு தெரியும் இல்லையா, அந்த மாதிரி வீட்லேயும் அதே ஸ்மெல்லோட அதே சுவையோட சிக்கன் 65 நாமளும் செய்யலாம். அதுக்கான ப்ரிப்பரேஷனை பார்த்துடலாம். இப்போ ஒரு பவுலில் நான் 1/4 கிலோ அளவுக்கு சிக்கன் வாங்கியிருக்கேன். அதை வாஷ் பண்ணிவிட்டு ஒரு பவுலில் சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிறேன். ரெட் சில்லி பவுடர் 2 டீஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்துக்கிறேன். இது காஷ்மீர் ரெட் சில்லி, நல்லா கலர் கொடுக்கும். ஃபுட் கலர் தேவையில்லை. இப்போது ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு நான் மல்லித்தூள் எடுத்துக்கிறேன். அடுத்து 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சால்ட்டு சேர்த்துக்கிறேன். உங்களுடைய தேவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ கரம் மசாலா, இது வீட்டில் அரைச்ச கரம் மசாலா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்துக்கிறேன். 1/2 லெமன் கட் பண்ணி நான் இதில் அதோட எசன்ஸு சேர்த்துக்கிறேன். அந்த விதைகளை எடுத்துடலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு அதோட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவும் சேர்த்துக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்க்கும் பொழுது நல்ல பைண்டிங் கொடுக்கும், உதிராமல் வரும் போடும் பொழுது. இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். ஒவ்வொன்றா போட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் ஸ்டவ் வச்சுக்கோங்க. எல்லாம் போட்டுட்டு கொஞ்சமாக கேப் விட்டு திருப்பி விட்டுக்கோங்க. ஒரு பக்கம் வெந்துருச்சு, அடுத்த பக்கமும் வேகட்டும். இப்போது 2 பக்கமும் வெந்து வந்துருச்சு. இதை எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான சிக்கன் 65 ரெடி ஆகிடுச்சு. நம்ம கடைகளில் கிடைக்கிற அதே மாதிரி நம்ம வீட்லேயும் செய்யலாம். இதே அளவுகளோடு நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.